Hi friends and families, நாம் இன்னைக்கு simple and healthyயான snacks box recipe தான். First, iron rich fruit, dates. பாதாம், முந்திரி, grapes இதில் எல்லாம் நிறைய நியூட்ரிஷன் அண்ட் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. ஆப்பிளோட ஸ்கின்லேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் காலி ஆகும்போது உங்கள் கிட்ஸோட டம்மியும் ஃபுல் ஆகிடும், அவங்க ஹெல்த்தும் ரொம்ப நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். Please subscribe and press the bell icon.